Hi, glad to meet you all. Welcome to our YouTube channel, Cat Biscuit. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டம். ஒரு கார் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன, அது என்ன காம்பனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏசி நம்ம நார்மலாக ஏசின்னு சொல்லுவோம். இந்த ஏசிக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா ஏர் கண்டிஷனிங். ஸோ நான் ஏசி எப்படி ஒர்க் ஆகுது பார்த்தீங்கன்னா தெர்மோடைனமிக்ஸ் லா படி தான் ஒர்க் ஆகுது. ஸோ எந்த தெர்மோடைனமிக்ஸ் படி ஒர்க் ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சைக்கிள் இருக்குது. ஸோ ஏர் ரெஃப்ரிஜரேஷன் சைக்கிள் மூலியமாக தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ஏசி வந்து ஒர்க் ஆகுது. ஸோ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை ஸ்ப்ளிட் ஏசியாக இருக்கட்டும், இல்லை கார் ஏசியாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே அப்ளிகேஷன் தான். ஸோ அதே மாதிரி இந்த ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கேஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக கேஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கேஸ் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஏசி வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அந்த அந்த கேஸ் தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோர்ஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி லிக்விட்லேருந்து கேஸாகவும் எகெயின் கேஸ் வந்து லிக்விடாகவும் இந்த கன்வெர்ட் பண்ணி தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ஏசி வந்து ஒர்க் ஆகுது. ஸோ இந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக நடக்கும்போது என்ன ஆகும்னா ஹீட்டை வந்து ஒன்று அப்சர்வ் பண்ணும், அப்படின்னா ஹீட்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸ் தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஏர் கண்டிஷனிங்ல வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த கம்ப்ரஸர் ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் 5 காம்பனன்ட்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா கம்ப்ரஸர், கண்டென்சர், ட்ரையர், எக்ஸ்பேன்ஷன் வால்வ், எவாப்ரேட்டர். ஸோ கண்டென்சர் உங்களுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னா ஃப்ரண்ட் சைட் ஆஃப் இன்ஜினுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த கண்டென்சர் இருக்கும். ஸோ அதே மாதிரி கம்ப்ரஸர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்ஜினில் வர பவர் எடுத்து தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த கம்ப்ரஸரில் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ த்ரூ பெல் ட்ரைவ் மூலியமாக தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஸோ ஏர் ட்ரையர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சம் இன்ஜினில் மவுண்ட் பண்ணிக்கலாம், அப்படின்னா சைடில் ஸ்ட்ரக்சர்லையும் அவங்க மவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எவாப்ரேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டுக்கு கீழே தான் இருக்கும் உங்களுக்கு எவாப்ரேட்டர் வந்து காரில். ஸோ அதே மாதிரி எக்ஸ்பான்ஷன் வால்வும் அது அந்த டேஷ்போர்டு கீழே தான் உங்களுக்கு எவாப்ரேட்டர் இருக்கும், அது பக்கத்தில் தான் உங்களுக்கு என்னென்னா எக்ஸ்பான்ஷன் வால்வும் வச்சு உங்களுக்கு அசம்பிள் பண்ணியிருப்பாங்க. ஏர் கண்டிஷன் சிஸ்டம் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி கம்ப்ரஸருக்கு இந்த 5 காம்பனன்ட்மே இம்பார்ட்டன்ட். கம்ப்ரஸர், கண்டென்சர், ட்ரையர், எக்ஸ்பான்ஷன் வால்வ், எவாப்ரேட்டர். ஸோ இதுதான் உங்களுக்கு என்னென்னா சிமாட்டிக் ட்ராயிங் ஃபார் ஏசி. ஸோ இந்த ட்ராயிங் வச்சு நம்ம எப்படி ஏசி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த டியூப்ஸ்குள்ளே உங்களுக்கு என்ன அப்படின்னா சம் ப்ரெஷரில் R134A கேஸை வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கேஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு என்னென்னா கம்ப்ரஸர் வந்து ப்ரெஷரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன அப்படின்னா டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கம்ப்ரஸர்லேருந்து அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னா கண்டென்சர். ஸோ கண்டென்சர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கேஸை வந்து லிக்விடாக மாற்றிருக்கவும் அட் த சேம் டைம் அந்த டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் கண்டென்சர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டோட்டல் யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்சர் யூனிட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹீட்டிங் யூனிட்டாகவும் சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கண்டென்சர் எண்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் இட் வில் பி ஹை ப்ரெஷர் கேஸ் ஸ்டேஜாக இருக்கும். அட் எண்ட் பாயிண்ட் உங்களுக்கு என்ன அப்படி இருக்குன்னா ஹை ப்ரெஷர் சைடில் லிக்விடாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபேன் வச்சு உங்களுக்கு என்னன்னா ஃபோர்ஸ் கன்வெக்ஷன் மூலியமா அந்த ஃபின்ஸ் மூலியமா உங்களுக்கு அந்த கேஸை வந்து லிக்விடாக மாற்றுறதுக்காக கூல் பண்ணுறதுக்காக இந்த ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க. கண்டென்சர் வந்து உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா ட்ரையர். ஸோ ட்ரையர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஆல்ரெடி நமக்கு கண்டென்சர்லேருந்து லிக்விடாக வரும். ஸோ அந்த லிக்விடை வந்து டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த ட்ரையர் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் தென் ட்ரையர்லேருந்து உங்களுக்கு அடுத்து எங்கே போகும் அப்படின்னா எக்ஸ்பான்ஷன் வால்வ். ஸோ எக்ஸ்பான்ஷன் வால்வ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த எக்ஸ்பான்ஷன் வால்வ் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ எக்ஸ்பான்ஷன் வால்வ் வந்து உங்களுக்கு என்னன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி வரும். ஸோ அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற மூலியமா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எகெயின் டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ எக்ஸ்பான்ஷன் வால்வ் வந்து அடுத்த ஸ்டேஜ் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவாப்ரேட்டர். ஸோ எவாப்ரேட்டரோட இன்லெட் எப்படி இருக்கும் அப்படின்னா லோ ப்ரெஷரில் லிக்விட் ஸ்டேஜில் இருக்கும். அதே மாதிரி எவாப்ரேட்டரோட அவுட்லெட் எப்படி இருக்கும் அப்படின்னா லோ ப்ரெஷரில் கேஸ் ஸ்டேஜாக இருக்கும். ஸோ இந்த எவாப்ரேட்டர் இன்னொரு நேம் எப்படி கால் பண்ணுவாங்க அப்படின்னா கூலிங் யூனிட்டாகவும் கால் பண்ணுவாங்க. ஸோ
இது உங்களுக்கு எவாப்ரேட்டருக்கு முன்னாடி உங்களுக்கு என்னன்னா ப்ளவர் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ப்ளவர் யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் டட் மூலியமா கேபினுக்கு வந்து ஏர் பாஸ் பண்ணுவாங்க, சில் ஏர் பாஸ் பண்ணுவாங்க. ஸோ சில் ஏர் பாஸ் பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹீட் வந்து உங்களுக்கு கேபின்குள்ள இருக்கிற ஹீட்டில் அப்சர்வ் பண்ணிக்கும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து ரூம் டெம்பரேச்சர் கிடைக்கும், டெம்பரேச்சர் வந்து ஸ்டேபிள் ஆகும். ஸோ அகெயின் எவாப்ரேட்டர்லேருந்து உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர். ஸோ கம்ப்ரஸர் என்ட்ரி பாயிண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கேஸ் ஸ்டேஜாக இருக்கும். ஸோ கேஸ் தான் உங்களுக்கு என்னன்னா கம்ப்ரஸருக்குள்ள என்ட்ரி பாயிண்ட்டுக்குள்ள போகும். ஸோ இந்த ஓவரால் இந்த ப்ராசஸ் வந்து ஒரு க்ளோஸ் லூப் ப்ராசஸ். ஸோ எந்த இடத்துலையும் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஓப்பனே இருக்காது. ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி க்ளோஸ்டு ப்ராசஸ். ஒரு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக தான் இருக்கும். ஸோ இதுதான் என்னன்னா ஒரு ஏசி ஒர்க்கிங் பிரின்சிபல். ஸோ இப்படிதான் என்னன்னா நமக்கு ஏசி வந்து ஒர்க் ஆகுது. ஸோ ஸ்டில் உங்களுக்கு டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஸோ இந்த இமேஜில் அனிமேஷன் இமேஜ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர். ஸோ கம்ப்ரஸர் வந்து இன்ஜின் மூலியமா என்னன்னா பெல்ட் ட்ரைவ் மூலியமா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் லோ ப்ரெஷரில் இன்லெட்டில் லோ கேஸ் எடுத்து ஹை கம்ப்ரஸ் பண்ணி ஹை ப்ரெஷருக்கு வெளியே வரும். ஸோ வெளியே வரும்போது உங்களுக்கு என்னென்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் கண்டென்சருக்குள்ளே வரும் செகண்ட் ஸ்டேஜ். கண்டென்சர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸோ கேஸை வந்து லிக்விடாக மாற்றுறதுக்காகவும் அட் த சேம் டைம் டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த கண்டென்சர் யூஸ் பண்ணுவோம். கண்டென்சர்லேருந்து உங்களுக்கு எங்கே போகும்னா ட்ரையர் போகும். எகெயின் ட்ரையர்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் வால்வ் வரும். எக்ஸ்பேன்ஷன் வால்வ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு என்னென்னா எவாப்ரேட்டர் போகும். ஸோ எவாப்ரேட்டர்லேருந்து உங்களுக்கு எகெயின் கம்ப்ரஸருக்குள்ளே வருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவாப்ரேட்டருக்கு அவுட்லெட்டில் உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு சென்சார் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா ப்ராப்பராக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கேஸ் ஸ்டேஜில் அவுட்லெட் போகணும். இன்கேஸ் அதே மாதிரி டெம்பரேச்சரும் கம்மியாக போகும். ஸோ அதை சென்ஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு என்னென்னா இந்த சென்சார் மூலியமாக இந்த எக்ஸ்பேன்ஷன் வால்வுக்கு வந்து சிக்னல் அனுப்பும். ஸோ உங்களுக்கு இங்கே என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த டெம்பரேச்சர் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த ப்ராசஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆகிடும். எக்ஸ்பேன்ஷன் வால்வ் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க்காக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காக தான் என்ன அப்படின்னா இங்கே சென்சார் பல்ப் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா ஓவரால் ஏசி வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஸோ ஸ்டில் நீங்கள் அடுத்த இமேஜ் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு லீக் டெஸ்ட்டுக்காக நாங்கள் என்ன அப்படின்னா ஜஸ்ட் நான் ஒரு இமேஜ் எடுத்திருந்தேன். ஸோ இதுலேயே நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா கம்ப்ரஸர் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அவுட்டர் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரோட ஷேப் இப்படி தான் இருக்கும். கம்ப்ரஸர்லேருந்து உங்களுக்கு என்னென்னா கண்டென்சர் போகுது. ஸோ கண்டென்சர் இன்லெட்டில் போயிட்டு உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கண்டென்சர் அவுட்லெட் வரும். ஸோ கண்டென்சர் அவுட்லெட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரையர். ஸோ இந்த ட்ரையர் வரும். ஸோ அந்த லிக்விடை வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணுவாங்க. எகெயின் லிக்விட் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் வால்வ் இன்லெட் போகுது. எக்ஸ்பேன்ஷன் வால்வ் இன்லெட் போனதுக்கப்புறம் எவாப்ரேட்டருக்குள்ள போகும். ஸோ எவாப்ரேட்டர் ஆல்சோ கால் அஸ் கூலிங் யூனிட். ஸோ எவாப்ரேட்டர்லேருந்து உங்களுக்கு அவுட்லெட் வரும். ஸோ எவாப்ரேட்டர்லேருந்து அவுட்லெட் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எகெயின் உங்களுக்கு கம்ப்ரஸருக்குள்ளே போகும். ஸோ கம்ப்ரஸருக்குள்ளே போகும்போது உங்களுக்கு கேஸ் ஸ்டேஜஸில் போகும். ஸோ இதுதான் சிம்பிள் ப்ராசஸ். ஸோ இதெல்லாம் ஒரு ஏசி வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. ஸோ இண்டிவிஜுவல் காம்பனன்ட்ஸ் நம்ம பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ரஸர். ஸோ the refrigeration gas recirculate within the closed refrigeration circuit. Next it enter the compressor which compress it further. Finally it increase both its temperature and pressure. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கம்ப்ரஸர் எதுக்காக யூஸ் பண்ணீங்கன்னா கம்மியான கேஸ் யூஸ் பண்ணி ஹை ப்ரெஷரில் கம்ப்ரஸ் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படி இது பார்த்தீங்கன்னா ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர். ஸோ இது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கல் கிளச். ஸோ நீங்கள் ஏசி வேணும் ஆன் பண்ணீங்க அப்படின்னா கிளச்சு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்ப்ரஸரோட ஷாஃப்டோட என்கேஜ் ஆகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னென்னா கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆரம்பிச்சிடும். ஸோ ஏசி பட்டன் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா இது வந்து எலக்ட்ரானிக்கலி கிளச். ஸோ அதனால் உங்களுக்கு என்னென்னா சிக்னல் வந்து பாஸ் பண்ணும்போது கிளச்சு வந்து டிஸ்என்கேஜ் ஆகிடும் ஷாஃப்ட்லேருந்து. ஸோ உங்களுக்கு எந்த காண்டாக்ட் பாயிண்ட் இருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்என்கேஜ் ஆகிடும். ஸோ கம்ப்ரஸர் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு என்னென்னா என்கேஜ் பண்ணி டிஸ்என்கேஜ் பண்ண வைப்பாங்க கம்ப்ரஸர். ஸோ இதுதான் என்னென்னா கம்ப்ரஸர் ஒர்க்கிங் பிரின்சிபல். ஸோ இன்ஜினில் பார்த்தீங்க அப்படின்னா பெல்ட் மூலிமா உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா அட் லாஸ்ட்ல இருக்கு ஏசி கம்ப்ரஸர். இதுதான் கம்ப்ரஸர். அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டென்சர். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கண்டென்சர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ ஒரு கேஸை வந்து லிக்விடாக மாற்றுறதுக்காகவும் அண்ட் டெம்பரேச்சரை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம கண்டென்சர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கண்டென்சர் எங்கே ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரில் ஃப்ரண்ட் போர்ஷன், ஸோ ரேடியேட்டருக்கு முன்னாடி. ஸோ உங்களுக்கு இங்கே இது பார்த்தீங்க இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேடியேட்டர். ரேடியேட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இருக்கும். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா கண்டென்சர். ஸோ பின்னாடி உங்களுக்கு ஃபோர்ஸ் கன்வர்ஷன் மூலிமா உங்களுக்கு என்ன அப்படின்னா ஃபேன் இருக்கும். ஸோ அந்த ஃபேன் யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்டென்சர் யூனிட்டை வந்து கூல் பண்ணுவாங்க, டெம்பரேச்சர் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதான் இங்கே வேர்டிங்ஸாக கொடுத்துருக்கேன். இட் அப்சர்வ் த ஹீட் ஃப்ரம் ஹாட் ரெஃப்ரிஜரேட்டர், தென் இட் கன்வெர்ட் ஹை ப்ரெஷர் கேஸ் இன்டு ஹை ப்ரெஷர் லிக்விட். ஸோ இப்போ கேஸை வந்து லிக்விடாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு என்னென்னா இந்த கண்டென்சர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் ட்ரையர். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ட்ரையர் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஹை ப்ரெஷர் லிக்விடை வர்றது உங்களுக்கு என்னன்னா அதை ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு எகெயின் எக்ஸ்பேன்ஷன் வால்குள்ளே இருக்கும். இதனால நம்ம ஃபில்டர் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டல் ஏசி யூனிட் வந்து நம்ம எந்த பாதிப்பும் இல்லாமல் ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ஸோ எல்லா காம்பனன்ட்ஸும் வந்து டஸ்ட் இல்லாமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த ட்ரையர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ட்ரையர் எங்கே பிளேஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, எதர் நியர்பை எவாப்ரேட்டர் நியர்பை கண்டென்சர் பக்கத்தில் தான் உங்களுக்கு என்னென்னா இந்த ரிசீவர் வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் வால். ஸோ இந்த எக்ஸ்பேன்ஷன் வால் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் கண்ட்ரோல் தி ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர். ஸோ ப்ரெஷரையும் டெம்பரேச்சரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த எக்ஸ்பேன்ஷன் வால் யூஸ் பண்ணுவாங்க. So it controls the evaporator outlet temperature superheating. The expansion valve reduces the pressure of refrigeration fluid upstream of the evaporator. This drops in pressure cools the fluid. It is sprayed into a evaporator. The expansion valve is always attached to the evaporator. ஸோ உங்களுக்கு என்ன ஆகுனா இதுதான் எவாப்ரேட்டர். ஸோ இந்த எவாப்ரேட்டர் வந்து உங்களுக்கு என்னன்னா ஜஸ்ட் லிக்விடை வந்து உங்களுக்கு என்னென்னா ஸ்ப்ரே பண்ணி விடும். ஸோ வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடும்போது உங்களுக்கு என்னென்னா சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக செப்பரேட் ஆகிடும் வாட்டர். ஸோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த லிக்விட் வந்து உங்களுக்கு கூல் ஆயிடும். ஸோ இங்கே இந்த எவாப்ரேட்டர் பார்த்தீங்க, ஸோ இந்த எக்ஸ்பேன்ஷன் வால்வ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஷ்போர்டு கீழேயும் எவாப்ரேட்டர் பக்கத்தில் தான் உங்களுக்கு என்னென்னா இந்த எக்ஸ்பேன்ஷன் வால்வ் வந்து உங்களுக்கு மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இமேஜில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் உங்களுக்கு டேஷ்போர்ட். ஸோ இந்த டேஷ்போர்ட் கீழே தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த எக்ஸ்பேன்ஷன் வால்வ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் என்னென்னா எக்ஸ்பேன்ஷன் வால்வ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் எவாப்ரேட்டர். ஸோ எவாப்ரேட்டர் இட் இஸ் ஆல்சோ கால் அஸ் கூலிங் யூனிட். இது வந்து கூலிங் யூனிட்டாகவும் கால் பண்ணுவாங்க. ஸோ இது எவாப்ரேட்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, த எவாப்ரேட்டர் ரிமூவ் த ஹீட் ஃப்ரம் த ஏரியா இட் இஸ் டு பி கூல்டு. ஸோ ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இது ஃபுல்லாக உங்களுக்கு கூலிங் யூனிட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு லோ ப்ரெஷர் லிக்விடில் வந்து அவுட்லெட் வந்து உங்களுக்கு வேப்பராக தான் உங்களுக்கு கேஸ் ஸ்டேஜஸ்க்கு தான் உங்களுக்கு அவுட்லெட் ஆகும். ஸோ இதுக்கு பின்னாடி உங்களுக்கு என்னென்னா ப்ளவர் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ப்ளவர் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்னா அந்த காற்று பட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னா டட்டு மூலிமா உங்களுக்கு ஏசி வெண்ட் மூலிமா உங்களுக்கு வெளியே வரும்போது உங்களுக்கு என்னென்னா சில் ஏர் வந்து கிடைக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னென்னா கேபினுக்குள்ளே டெம்பரேச்சர் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்பயுமே இந்த எவாப்ரேட்டர் எங்கே இருக்கும் அப்படின்னா டேஷ்போர்ட் கீழே தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு இதுதான் என்னென்னா எவாப்ரேட்டர். ஸோ இதுதான் ஓவரால் ஒர்க்கிங் பிரின்சிபல் ஆஃப் ஏசி. ஸோ உங்களுக்கு லெட் மீ நோ இஃப் யூ ஹாவ் எனி டவுட்ஸ் அபவுட் த ஏசி ஒர்க்கிங் பிரின்சிபல். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். யா, தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.